கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாளில் எகிப்தியரின் 6 தெய்வங்களை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். எகிப்தியர்கள் எவைகளெல்லாம் தெய்வமாக வணங்கி கொண்டிருந்தார்களோ அவைகளே அவர்களுடைய வாதைகளாக தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில் திருப்பினார் என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். இந்த நாளிலும் கூட எகிப்தியருடைய இன்னொரு தெய்வத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். எகிப்தியர்கள் ஆகாய விரிவையும் கடவுளாக வணங்கினார்கள். ஆகாய விரிவை அவர்கள் நட் என்று அழைத்தார்கள். பூமி கடவுளாகிய கேப் என்பவனின் மனைவிதான் ஆகாய கடவுளாகிய நட் என்பதாகும். நட் பூமியை தனது 2 கால்களாலும் தனது 2 கைகளாலும் வளைந்து தொட்டு கொண்டிருப்பது போல அவளுடைய சிலையை செய்வார்கள். அவளுடைய உடல் ஒரு அரைவட்டம் போல காட்சியளிக்கும். அவளுடைய உடலின் மேல் பகுதியில்தான் சூரிய கடவுள் பயணம் செய்வதாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். பூமியில் இருக்கிறவர்களை நட் பார்த்து கொண்டிருக்கிறாள், கவனித்து கொண்டிருக்கிறாள், பராமரித்து கொண்டிருக்கிறாள் என்றெல்லாம் அவர்கள் நம்பினார்கள். அந்த ஆகாய விரிவில் இருந்துதான் 7வது வாதை வர இருந்தது. நட் என்னும் அந்த தேவதையால் எகிப்தியரை காப்பாற்ற முடியவில்லை என்பதுதான் 7வது வாதை நமக்கு உணர்த்துகிற ஒரு சத்தியமாக இருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, எகிப்தியர்கள் எப்படியெல்லாம் அந்த தெய்வமாக அந்த காரியங்களை வணங்கினார்கள் என்பதை குறித்து இன்னும் சற்று விளக்கமாக நாம் பார்க்க போகிறோம். யாத்திராகமம் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்களெல்லாம் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், எகிப்து தேசத்திலே பார்வோன் மிகப்பெரிய ராஜாவாக இருக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களோ அந்த தேசத்தில் ஆடுகளை மேய்க்கிற சாதாரண ஜனங்களாயிருந்தார்கள். அவர்களை எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமாக தன்னை உயர்த்துகிறவனாக நினைக்கிறான். ஆனால் பார்வோன் மெய்யாகவே தன்னை தேவனுக்கு விரோதமாகவே உயர்த்தி கொண்டிருந்தான். தேவ ஜனங்களுக்கு விரோதமாக என்பதை விட தேவனுக்கு விரோதமாக அவன் தன்னை உயர்த்தினான். யாரெல்லாம் தேவனுக்கு விரோதமாக தங்களை உயர்த்துகிறார்களோ அவர்கள் சீரழிந்து போவார்கள் என்பது நமக்கு தெரிந்த உண்மை. கர்த்தர் பார்வோனை நோக்கி, நீ பூமியில் இராதபடி நாசமாய் போகும்படி நான் என் கையை உனக்கு விரோதமாக நீட்டுவேன் என்று சொல்லுகிறார். இந்த பூமியில் இதற்கு முன்பு கல்மழை பெய்திருக்கிறது. அது இயற்கையின் பிரமாணத்தினால் பெய்கிற கல்மழை. இப்போது எகிப்து தேசத்தின் மேல் பெய்ய போகிற கல்மழையோ கர்த்தருடைய நியாய தீர்ப்பினால் பெய்கிற கல்மழையாயிருக்கும். கர்த்தர் இந்த கல்மழையை பற்றி சொல்லும்போது, எகிப்து தோன்றிய நாள் முதல் இதுவரைக்கும் அதில் பெய்யாத மிகவும் கொடிய கல்மழை என்று யாத்திராகமம் 9:18 சொல்லுகிறார். வானத்திலிருந்து மழைத்துளிகள் பூமிக்கு கீழே இறங்கி வரும்போது, அவை குளிர்ந்த மண்டல பகுதியின் வழியாக வரும்போது மழைத்துளிகள் உறைந்த பனிக்கட்டிகள் ஆகும் என்று சங்கீதம் 78:47 நமக்கு சொல்லுகிறது. கல்மழை பெரியதாகவும் அதிகமாகவும் பெய்கிறது. அக்கினி ஆறு போல ஓடிற்று. வானத்தில் சாதாரணமாக மின்னல்களும் இடிகளும் தோன்றுவது போலல்ல, அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று, பெரிய கல்மழை பெய்தது என்று சொல்லி யாத்திராகமம் 9:23 முதல் 25 வரைக்கும், அதே போல சங்கீதம் 78:48 இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு அதை பற்றி பேசுகிறது. கல்மழையும் கல்மழையோட கலந்த அக்கினியும் மிகவும் கொடிதாயிருந்தது. எகிப்து தேசம் எங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கல்மழை அழித்து போடுகிற ஒரு காரியத்தை அங்கே பார்க்கிறோம். அது வெளியின் பயிர் வகைகளெல்லாம் அழித்து வெளியின் மரங்களையெல்லாம் முறித்து போடுகிறதாக யாத்திராகமம் 9ஆம் அதிகாரத்தின் 24, 25 வசனங்கள் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படாமல் யாரெல்லாம் வெளியே இருந்தார்களோ அவர்களையும் கல்மழை அழித்து போடுகிறது. ஒரு காரியத்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். நாளை இந்நேரம் கொடிய கல்மழை பெய்யும். இப்போதே ஆள் அனுப்பி வெளியே இருக்கிற எல்லா மிருக ஜீவன்களையும் உனக்குரிய வேலைக்காரர்களையும்
அழைத்து வந்துவிடு, யாரெல்லாம் வெளியே இருக்கிறார்களோ அவர்கள் செத்து போவார்கள் என்று ஆண்டவர் மோசே மூலமாக பார்வோனிடம் சொன்னார். துன்பங்கள் மத்தியிலும் தேவன் இந்த எகிப்தியருக்கு சலுகை காட்டுகிறவராக காணப்படுகிறார். தப்ப வேண்டுமானால் எகிப்தியரும் தப்பிக்கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தையை நம்பி அவர்கள் செயல்பட வேண்டும், அவ்வளவுதான். எகிப்தியரில் யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு பயந்தார்களோ அவர்கள் தங்கள் வேலைக்காரர்களை எல்லாம், தங்களுடைய மிருக ஜீவனங்களை எல்லாம் வீட்டுக்குள் அவசரமாக அழைத்து வந்து விட்டார்கள். அடுத்த நாள் மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டிய போது கல்மழை பெய்ய ஆரம்பித்தது. இடிமுழக்கங்கள் கேட்டன. தரையில் அக்கினி நதி போல ஓடிற்று. இதுவரை அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து அந்த தேசத்திற்கு வந்தது இல்லை. இவை கோசேன் நாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அந்த பகுதியை சுற்றிலும் எந்த கல்மலையோ இடிமுழக்கமோ அக்கினியோ அந்த பகுதியை பாதிக்கவில்லை. காரணம், அங்கே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற தேவனுடைய ஜனங்களாகிய ஆபிரகாம் சந்ததி வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த கோசேன் நாட்டிலே. அங்கே இஸ்ரவேல் மக்கள் குடியிருந்தார்கள். அதை பார்த்த பார்வோன் மிகவும் பயந்து, நான் உங்களை அனுப்பிவிடுகிறேன், நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள் என்று மோசேயிடம் கெஞ்சுகிறான். மோசே ஜெபித்தார். கல்மழை நின்றது, அக்கினி கொட்டுவதும் நின்றது. ஆனால் பார்வோன் மீண்டும் தன் மனதை மாற்றிக்கொண்டான். இப்போது சணலும் வார்கோதுமையும் தான் அளிக்கப்பட்டன. இவை சாப்பாட்டிற்கானவைகள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எகிப்து தேசத்தின் மீது கல்மழையை பெய்ய பண்ணும்போது வார்கோதுமை கதிர்பயிரும் சணல் தாழ்பயிருமாய் இருக்கிறது. அதனால் சணலும் வார்கோதுமையும் அழிக்கப்பட்டு போயிற்று. கோதுமையும் கம்பும் கதிர்விடாதிருந்ததால் அவைகள் அழிக்கப்படவில்லை. கல்மழை எகிப்து தேசமெங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்த எல்லாவற்றையும் அழித்து போட்டாலும் இஸ்ரவேல் புத்திரர் குடியிருந்த கோசே நாட்டில் மாத்திரம் இந்த கல்மழை இல்லாதிருந்ததற்கு காரணம் என்ன? அங்கே தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்கள் இருந்தார்கள். தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்கள் மேல் அவருடைய விசேஷித்த பாதுகாப்பு எப்போதுமே இருக்கும். தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்களை அவர் பாதுகாக்கிறார். கர்த்தரை நம்புகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். அவர் நமக்கு கேடகமும் நமக்கு துருகமுமாய் இருக்கிறார். ஆனால் பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து, நான் இந்த முறை பாவம் செய்தேன், கர்த்தர் நீதியுள்ளவர், நானும் என் ஜனமும் துன்மார்க்கர், இது போதும், இந்த மகா இடிமுழக்கங்களும் கல்மழையும் ஒளியும்படிக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், நான் உங்களை போக விடுவேன், இனி உங்களுக்கு தடையில்லை என்று சொன்னதாக யாத்திராகமம் 9:27-28 வாசிக்கிறோம். இப்படியெல்லாம் சொல்லி மோசேயும் ஆரோனையும் அவன் தங்களுடைய பிரச்சனை தீர்வதற்காக, அந்த வாதை நீங்குவதற்காக சொல்லுகிறானே தவிர, வாதை நீங்கினதற்கு பிற்பாடு பாருங்கள் அவனுடைய இருதயம் கடினப்படுகிறது. பார்வோன் சொல்லுகிறான், இது போதும் என்று சொல்லுகிறான். இனிமேல் வாதை எதுவும் தேவையில்லை, தேவனுடைய சித்தத்திற்கு நான் கீழ்ப்படிவேன், இனிமேல் தேவனுக்கு எதிராக கலகம் பண்ண மாட்டேன் என்கின்ற பொருளிலே பார்வோன் சொல்லுகின்றான். மகா இடி முழக்கங்கள் என்பதற்கான எபிரேய வார்த்தை கோலோத் ஏலோகிம் என்பதாகும். இதற்கு தேவனுடைய பெரும் சத்தம் என்று பொருள். சங்கீதம் 29:3 8வது வசனம், அதே போல எரேமியா 10:13 இவைகளெல்லாம் இவை குறித்து நமக்கு சொல்லுகிறது. மோசே பார்வோனை விட்டு பட்டணத்திலிருந்து புறப்பட்டவுடன் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறார். மோசே தன் கைகளை கர்த்தருக்கு நேராக விரிக்கிறார். அப்பொழுது இடிமுழக்கமும் கல்மழையும் நின்று போகிறது, மழையும் பூமியில் பெய்யாமல் இருக்கிறது என்று யாத்திராகமும் 9:33 சொல்லுகிறது. மழையும் கல்மழையும் இடிமுழக்கமும் நின்று போனதை பார்வோன் கண்டபோது அவனும் அவன் ஊழியக்காரரும் பின்னும் பாவம் செய்து தங்கள் இருதயத்தை கடினப்படுத்துகிறார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு சொல்லியிருந்தபடியே பார்வோனின் இருதயம் கடினப்படுகிறது. அவன் இஸ்ரவேல் புத்திரரை போக விடவில்லை என்று சொல்லி யாத்திராகமம் 9:34-35 சொல்லுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, மோசே ஜெபிக்கிறார், அந்த கல்மழையும் அந்த வாதைகளும் நின்று போகிறது, பார்வோனுடைய இருதயம் கடினப்படுகிறது.
நம்முடைய தேவன் தண்டனை மூலமாக நம்மோடு கூட பேசுகிறவர். நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோதனைகள், போராட்டங்கள், தோல்விகள் வழியாக கூட அவர் நம்மோடு கூட இடைப்பட்டு நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். தண்டனை வரும்போது தேவன் வல்லவர் என்பதை நாம் உணர்ந்து நாம் அவரிடத்தில் சேர்ந்தால் நம்மை அவர் மன்னித்து நமக்கு உதவி செய்வார். ஆகவே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நம்மேலே அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நம்மை சீர்படுத்த வேண்டும், நம்மை திருத்த வேண்டும், நாம் மனம் திரும்ப வேண்டும். அவருக்கு எதிராக வாழக்கூடாது, அவருடைய கட்டளைகளுக்கு பிரமாணங்களுக்கு எதிராக நாம் வாழக்கூடாது என்பதில் அவர் கவனமாய் இருந்து தம்முடைய பிரமாணங்களின் வழியாய் நாம் நடந்து போக அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் அவரிடத்தில் அவருடைய பிரமாணத்தின்படி நாம் நடப்பதற்கு பிரமாணங்களை கொடுக்கிறார். அந்த பிரமாணங்களுக்கு கீழ்ப்படியாதிருக்கும் போது தண்டனைகளை கொடுக்கிறார். பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படிய மாட்டோம், அந்த தண்டனைகளை அனுபவித்ததற்கு பிற்பாடும் கீழ்ப்படிய மாட்டோம் என்ற ஒரு நிலையில் இருப்போம் என்று சொன்னால் அங்கே அழிவு நிச்சயம் என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. ஆகவே அன்புள்ள தேவனுடைய இவ்விதமான காரியங்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பார்வோன் இந்த போராட்டங்களையும் தோல்விகளையும் பலவிதமான வாதைகளையும் அவர்களுடைய தெய்வங்களின் வழியாகவே தேவன் வாதைகளை அனுப்பி அவர்களை தண்டிக்கும் போது கீழ்ப்படிவது போலவும் உணர்வது போலவும் அவர்களை தங்கள் சொந்த நாட்டுக்கு அனுப்பிவிடுவது போலவும் அவர்கள் ஏகோவா தேவனை வனாந்தரத்தில் போய் தொழுது கொள்வதற்கு பலி செலுத்துவதற்கு அனுமதிப்பது போலவும் அவன் சொல்லுகிறான். ஆனால் கடின இருதயம் உள்ளவனாய் மாறி போகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மிடத்தில் காணப்படக்கூடாது என்பதில் தேவன் கவனமாயிருக்கிறார். ஆகவே நம்மை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம், ஜெபம் செய்வோம். எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நீர் போராட்டங்களையும் தோல்விகளையும் நஷ்டங்களையும் இன்னும் பலவிதமான சுகவீனங்களையும் பலவீனங்களையும் அனுமதிக்கும் பொழுது தேவன் எங்களோடு கூட அவைகளின் மூலமாய் பேசுகிறீர் என்பதை, தண்டனையின் வழியாய் எங்களோடு கூட பேசுகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஐயா. ஆண்டவரே, எகிப்தின் மன்னனாகிய பார்வோன் எதை கண்டாலும் மோசே சொன்னாலும் கீழ்ப்படிவதில்லை, தண்டனைகளை அனுப்பினாலும் கீழ்ப்படிவதில்லை. இந்த பார்வோனின் சுபாவம், இந்த பார்வோனின் கடின இருதயத்தின் ஆவி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தொடாதபடி, நெருக்காதபடி, நிரப்பாதபடி எங்களுக்குள்ளே இந்த கீழ்ப்படுகிற சுபாவத்தை எங்களுக்குள்ளே பெருக பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வாதைகளின் வழியாக, இந்த எகிப்திய தெய்வங்களின் வழியாக சில முக்கியமான சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள நீர் உதவி செய்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியக்கூடிய நல்ல கிருபைகளை தாரும். எல்லாவற்றும் உடைய கரங்களிலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். காட் பிளஸ் யூ. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு இன்னொரு எகிப்திய தெய்வத்தையும் எகிப்திலுடைய வாதையும் குறித்து அறிந்து கொண்டு கர்த்தருடைய சத்தியத்தில் வளரப்போகிறோம். ஆயத்தமாய் எதிர்பாருங்கள். ஆமேன்.